ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து சாப்டர் 14 பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜட இயற்கையின் முக்குணங்கள், அதாவது சத்வ ரஜ தமோ குணங்கள். நேத்துக்கு நம்ம சாப்டர் 13 பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து சேத்திரம்னா என்ன அப்படின்னு பத்தி பார்த்தோம். அப்புறம் சேத்ரஜ்ஞானா என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மெட்டீரியல் நேச்சர்னா என்னன்றத பத்தி பார்த்தோம். மகா தத்வா 24 எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப எல்லாமே பகவானால உருவாக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது மெட்டீரியல் நேச்சரும் பகவானால் உருவாக்கப்பட்டது, ஜீவாத்மாவும் பகவானால் உருவாக்கப்பட்டது. அப்புறம் வந்துட்டு பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவங்க தான் வந்து எல்லாத்தையும் சுப்ரீம் கண்ட்ரோலரா சுப்ரீம் என்ஜாயரா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ எதனால நம்ம வந்து இந்த கர்ம வினைக்கு ஆளாகிறோம் அப்படின்றதுனால அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முக்குணங்களோட லிவிங் என்டிட்டி எப்போ வந்து கான்டாக்ட் ஆகுதோ, அதாவது இந்த மெட்டீரியல் இயற்கைன்றதுதான் வந்து மதர், அம்மா மாதிரி. உடம்பு கிராஸ் பாடியை கொடுத்திருக்காங்க நமக்கு. இந்த ஜட இயற்கைகள், அதாவது 24 எலிமெண்ட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் லிவிங் என்டிட்டி பகவானால கொடுக்கப்படுது. அப்போ அந்த லிவிங் என்டிட்டி இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்படும் போது அது இந்த முக்குணங்கள்ல ஆட்படுது. அப்போ அந்த முக்குணங்கள்னாலதான் நம்மளுக்கு கர்ம வினைகள் வருது, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னால. அப்ப அதை நம்ம எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்றது? ஏன்னா ரினவுன்ஸ்டா இருக்கணும் அப்படின்னா இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வந்து சம்பந்தம் இல்லாம இருக்கணும். அததான் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இருக்கல நம்ம வாழ்க்கையில, ஏன்னா நம்ம வந்து கர்ம வினை எப்படி கையாளுறதுன்னு தெரியாம தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதை எப்படி நம்ம வந்து கையாளுறது, இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி பகவானை அடையிறது அப்படின்றது இந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரேயர் சொல்லிடலாங்களா? பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी आश्यादिदेशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम श्री कृष्ण परमात्मने नमः. प्रणाम माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 14 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 13 சுருக்கம் என்ன அப்படின்றத பாத்திரலாம். அர்ஜுனனின் 6 கேள்விகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் நேத்துக்கு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேத்திரம்னா என்ன, சேத்ரஜ்ஞன்னா என்ன, பிரகிருத்தினா என்ன, அதுக்கப்புறம் வந்து இது மெட்டீரியல் நேச்சர் ஒண்ணு சொன்னீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பிரகிருதி, சேத்திரம், சேத்திரன், ஞானம்னா என்ன,
ஞேயம்னா என்ன அப்படின்றத 6 கொஸ்டின் புருஷா இது எல்லாத்தையும் வந்து கேட்டிருப்பாங்க பகவான் கிட்ட. அதுக்கு பகவான் வந்து ஒன்னொன்னுத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. சேத்திர மற்றும் சேத்திரஜ்ஞன் ஞானத்தின் விளக்கம் அதை கொடுத்திருப்பாங்க. அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை, அதாவது நம்ம எப்படி வந்து நம்ம வந்து ஞானத்தை பெற முடியும், அப்படி அது என்ன மாதிரி செயல்முறையில் நம்ம பெற முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஞேயம் அறிவின் பொருள் என்ன அப்படின்றதையும் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அப்புறம் பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன் இதை பத்தி நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அறிவின் பார்வை ஞான சக்ஷு அப்படின்னா என்னன்றதையும் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். சரிங்களா? அது அந்த கிங், அப்புறம் வந்து ஃபார்மர், அப்புறம் ஃபார்ம்லேண்ட் இதை வச்சு நம்ம வந்து நம்ம கோரிலேட் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். இதனால நம்மளுக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மெட்டீரியல் நேச்சர்னா என்னன்றதை நம்ம பார்த்தோம். மகா தத்வா 24 எலிமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சோல் வந்து என்னைக்குமே எட்டர்னலா இருக்கும். அது வந்து என்னைக்குமே வந்து என்னது, அதுக்கு அதுவும் என்னது அன்பான். அதுக்கப்புறம் அது வந்து பகவானுக்கு எப்பயும் சேவை செய்யறது, அதாவது பகவானுக்கு சபார்டினேட். இப்ப வந்து கிங் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபார்மர் இருக்காங்க. கிங்கும் ஃபார்மரும் ஹியூமன் தான், சோல் ஒண்ணுதான், ஹியூமன் பீயிங் தான். ஆனா கிங்கோட பவர் வந்து ஃபார்மருக்கு இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அதே தாத்பரியம் தான் சோலும் சூப்பர் சோலும் சச்சித் ஆனந்தம் தான். ஆனா சூப்பர் சோலோட பவரும் அந்த அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அந்த நேச்சரும் வந்து ஒரு ஜீவாத்மாவுக்கு கிடையாது. அப்ப ஜீவாத்மாவோட நிலை என்ன அப்படின்னா பரமாத்மாவுக்கு பக்தி சேவை பண்றதுதான் அதோட நேச்சர். அப்போ ஒரு சோலுக்கு அது மட்டும்தான், மற்றபடி அதுக்கு வந்து இந்த டியூவாலிட்டிஸ் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்துட்டு இது வேற வேற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எதுவுமே வந்து சோலுக்கு கிடையாது. அதெல்லாம் எதனால சோல் அப்படின்னா ஏன் சம்பந்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே இந்த குணங்களோட அது கான்டாக்ட் ஆகும்போது, இந்த மெட்டீரியல் நேச்சரோட சோல் கனெக்ட் ஆகும்போது அது என்ன பண்ணுது, இந்த லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் டியூவாலிட்டிஸ் அந்த விஷயங்கள்லாம் அது வந்து வருது. அதனால அதுக்கு கர்ம வினைகள் ஏற்படுது. சோலோட நேச்சர் வந்து ஸ்பிரிட் சோல் தான், தெய்வீக மனதுதான், பகவானுக்கு சேவை செய்யறதுதான், பகவான் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது என்னைக்கு வந்து மெட்டீரியல் நேச்சரோட அது வந்து கனெக்ட் ஆகுதோ அது கண்டாமினேட் ஆயிடுது, கண்டிஷனல் சோல் ஆயிடுது. அப்ப இந்த எந்த இடத்துல இருந்து நம்ம விலகணும், இந்த மெட்டீரியல் நேச்சர் இந்த குணங்கள்ல இருந்து நம்ம விலகினோம்னாலே நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம கிட்ட மிச்சம் இருக்கிறது சோல் மட்டும்தான். அப்ப சோல் என்னவாகும், பரமாத்மாவோட இணையறதுக்கான எல்லா விஷயங்களும் அதுக்கு அமைஞ்சிடும், டிரான்சென்டென்டலா மாறிடும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன செய்யணும், இந்த குணங்கள்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதானே அதுல இருந்து வெளியில வர முடியும். அதுதான் நம்ம இந்த சாப்டர்ல அத்தியாயம் 14 சுருக்கத்துல நம்ம பார்க்க போறோம். குணங்களின் நிபந்தனை என்னென்ன அப்படின்றத 14.1 to 14.9 வரைக்கும் பார்ப்போம். இதன் ஞான உபாஸ்ரித்ய அப்படின்ற வார்த்தையின் மூலமா, அதுக்கப்புறம் குணாதிசயங்கள் செயல்களின் மற்றும் இறப்பு இத பத்தி நம்ம பார்க்க போறோம். 14.10 to 14.8 யதா சத்வே பிரவருத்தே து அப்படின்றத பார்ப்போம். முறைகளை மாற்றுதல் அப்படின்றத 14.19 to 14.27 வரைக்கும் பார்ப்போம். மாம்சயோ அவ்ய விசாரணே அப்படின்ற வார்த்தையின் மூலியமா நம்ம என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.1 லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. நான் படிக்கிறேன், ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, அது ஓப்பனே ஆகல. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்தசோऽध्यायः. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூயः பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திமிதோ கதாः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் கூறினார், மீண்டும் ஞானங்களில் எல்லாம் சிறந்ததான உன்னதமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்தே முனிவர்கள் எல்லாரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அதாவது என்ன ஞானம், குணங்கள் பத்தின ஞானம். இது தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், அதுல நம்மளுக்கு ப்ராப்ளம் என்னன்றது தெரிஞ்சாதான் நம்மளால சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ அந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன். அதை தெரிஞ்சதுனால்தான் முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அந்த பக்குவ நிலையை அடையிறாங்க. என்ன பக்குவ நிலை, இந்த குணங்கள்ல இருந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தள்ளி இருக்கிறாங்க இல்லைங்களா? முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா எதுலயும் பற்றட்டு ரினவுன்ஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னாலே இந்த முக்குணங்கள்ல அவங்க சம்பந்தமாகல அப்படின்றது தெரிய வருது. அப்ப முனிவர்கள் எல்லோரும் உன்னதமான பக்குவத்தை அடைந்தனர். எதனால, இந்த ஞானத்தை தெரிஞ்சதுனால. அந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாங்க நமக்காக.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.2. ஹரே கிருஷ்ணா. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதாः சர்கேபி நோபஜாயந்தே பிரலயேன வியதந்தி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை போன்றதான தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிவின் போது அழிவதோ தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஞானம் கிடைச்ச உடனே என்ன ஆயிடும்? சுய இயற்கைன்னு என்ன? சோலோட நேச்சர், அதுதான் என்ன? சச்சித்தானந்தா, அதுதான் நம்மளோட இயற்கையான நேச்சர். அதை வந்து ஒருத்தவங்க அடைய முடியும். அதுதான் தெய்வீகமானது, பகவானோட நம்ம ஐக்கியம் ஆகிறதுக்கான விஷயம். சரிங்களா? இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால், எந்த ஞானத்துல? இந்த குணங்கள்ல இருந்து நம்ம விலகி இருக்கனால ஒருவன் என்னுடைய சுய இயற்கையை, பகவானுக்கு என்னது? சச்சித்தானந்தம் தான், நமக்கும் சோலுக்கும் சச்சித்தானந்தம் தான் போன்றதான தெய்வீக இயற்கை அடைய முடியும். இவ்வாறு, ஏன்னா பகவான் ரினவுன்ஸ்டு பர்சன் இல்லைங்களா? 5-6 இது பகவானோட ஆப்பலன்சஸ் பார்த்தோம். அதுல ஒண்ணு என்னது? ரினவுன்ஸ்டா இருப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். அப்பனா எதுலயும் பற்றற்று இருப்பாங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த இயற்கையை நம்மளாலையும் அடைய முடியும் அப்படின்றாங்க. இவ்வாறு நிலை பெற்று ஒருவன் படைப்பின் போது பிறப்பதோ அழிப்பின் போது தொல்லையுறுவதோ இல்லை. அப்போ இந்த அனிகிலேஷன் கிரியேஷன் நடக்குது இல்லைங்களா? அதாவது ஒரு பிரம்மாவோட லைஃபுக்கு அப்புறமும் காரணம் இது கஷாய விஷ்ணு என்ன நடக்குது? அவங்க மூச்சை உள்ளார இழுக்கும் போது எல்லா மெட்டீரியல் வேர்ல்டும் அவங்களுக்குள்ளார போய் அடக்கம் ஆயிடுது. அதே அவங்க வந்து வெளியில மூச்சு விடும்போது எல்லா உலகமும் வெளியில காரணவசன்ஸ்க்கு வந்துடுது. அந்த மாதிரி நேரத்துல யாரு ஒருத்தவங்க இந்த ரினவுன்ஸ்டா இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்ப எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்னு அவங்க சச்சித்தானந்தம் சோலோட நிலையில அவங்க இருக்காங்க அப்படின்றது இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.4. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தயः சம்பவந்தி யாः தாசாம் பிரம்ம மஹத்யோனிர் அகம் பீஜ பிரதப்பிதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த குந்தின் மைந்தனே, இந்த ஜட இயற்கையில் எல்லா வாழ்க்கையினங்களும் பிறப்பால் சாத்தியமாக்கப்படுகின்றன என்பதும் நானே விதையளிக்கும் தந்தை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மெட்டீரியல் நேச்சர் இருக்கு இல்லைங்களா? அதுதான் இதுல கூட பார்த்தது, ஓ சன் ஆஃப் குந்தி ஆர் மேட் பாசிபிள் பை பர்த் இன் திஸ் மெட்டீரியல் நேச்சர். என்னென்ன உயிர், அதாவது இந்த ஜட இயற்கை கருவறை மாதிரி, அதுல வந்து பகவான் என்ன பண்றாங்க? இந்த உயிர் வாழிகள் சோல் வந்து அதுல சேருது. அப்ப சேரும்போது என்ன ஆயிடுது? அது வந்து என்ன, அதாவது அது வந்து அதோட இயக்கத்தை ஆரம்பிச்சிடுது இல்லைங்களா? அப்போ அது செயல்கள் செய்ய ஆரம்பிக்குது. அதனால மெட்டீரியல் நேச்சரும் சோலும் சேர்ந்து செய்ய கர்ம வினைகள்லாம் ஆரம்பிக்குது. அப்புறம் எல்லாமே ப்ராசஸ்க்கு வருது. அதுதான் இங்க சொல்றாங்க, ஆர் மேட் பாசிபிள் பை பர்த் இன் திஸ் மெட்டீரியல் நேச்சர் அண்ட் தட் ஐ எம் த சீட் கிவிங் ஃபாதர். அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சர் தான் தாய் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பகவான் வந்து என்ன பண்றாங்க? இந்த லிவிங் என்டிட்டிய இதுக்குள்ளார வரும்போது என்ன, இதோட கான்டாக்ட்ல ஏற்படும் போது நமக்கு இந்த பர்த் டெத் அந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பகவான் என்னது இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானே விதையளிக்கும் தந்தை என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றது இங்க. அப்ப எவ்ரிதிங், எல்லாத்துக்கும் சோர்ஸ் யாரு? காரணம் பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.5. ஹரே கிருஷ்ணா. சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவாஹ நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வந்தடையும் பொழுது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகி விடுகின்றான். கண்டிஷனல் சோலா நம்ம ஆயிடுறோம். சரிங்களா? நம்ம என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம நினைப்போம் நான் தான் செய்யறேன்னு. ஆனா நம்மள ஆட்டுவிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள் தான். ஆனா நம்ம நினைப்போம் நான் தான் இந்த தப்பை பண்ணிட்டேன், நான் தான் இதை வந்துட்டு இந்த விஷயத்த நான் பண்ணேன் அப்படின்னு ப்ரொப்ரைட்டர்ஷிப் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆனா நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ வில் இருக்கு. நம்ம
நல்ல வழியில போறது நம்ம கையில தான் இருக்கு. பட் ஆனா இது எல்லாமே என்னது, இந்த முக்குணங்களுக்கு அடிப்படையில நம்ம சேரும் போது நம்ம என்ன ஆயிரும், கண்டிஷனல் ஷோலா ஆயிரும். அதாவது பப்பெட் பார்த்திருக்கோம் இல்லைங்களா, இந்த பொம்மலாட்டம், அதுல இப்படி இப்படி ஆட்டும் போது அந்த பொம்மையும் சேர்ந்து ஆடும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம எந்த குணத்தின் அடியில நம்ம இருக்கோமோ நம்மளோட இஷ்டம் தான். நம்ம இப்ப சத்துவகுணம்ல இருந்தோம்னா நம்ம சத்துவகுணத்துக்கு ஏத்த மாதிரி இருப்போம், ரஜோகுணத்துல இருந்தோம்னா நம்ம ரஜோகுணத்துல ஏத்த மாதிரி இருப்போம். அந்த ஃப்ரீவில் நமக்கு தான். ஆனா அந்த குணங்கள் தான் நம்ம என்ன பண்ணுது, ஆட்டி படைக்குது. அதனாலதான் நம்ம கட்டுண்ட ஆத்மாவா நம்ம இருக்கிறோம். அதாவது கண்டிஷன்டு சோல் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதாவது ஜட இயற்கை முக்குணங்களால் ஆனது. ஜட இயற்கைன்றது இந்த மெட்டீரியல் நேச்சர், சரிங்களா, இந்த உலகம் முக்குணங்களால் ஆனது. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகும். உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வந்து அடையும் பொழுது, எப்போ ஒரு சோல் வந்து இந்த மெட்டீரியல் நேச்சரோட சம்பந்தப்படும் போது இந்த முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டவனாகி ஆகிவிடுகிறான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மத்தாஜி. 14.6. हरे कृष्णा। तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकमनामयं सुखसङ्गेन बध्नाति ज्ञानसङ्गेन चानघ। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மத்தாஜி. பாவமற்றவனே, சத்துவகுணம் மற்றவைகளை விட தூய்மையானதாக இருப்பதால் ஒருவனை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் கட்டுண்டவர்கள் ஆகிவிடுகின்றனர். இதுலதான் இப்ப சத்துவகுணத்தை பத்தி நம்ம பேசுறோம். 3 குணமும் வரிசையா நம்ம பார்ப்போம். இந்த சத்துவகுணத்தை பத்தி பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணம் உள்ளவங்க எப்பயுமே தூய்மையானதா இருப்பாங்க, தூய மனதோட இருப்பாங்க, பாவ செயலாம் எதுவும் நிறைய செய்ய மாட்டாங்க, சரிங்களா. ரொம்ப வந்து குட்னஸ், மோட் ஆஃப் குட்னஸ்ன்றது, எப்பயும் தப்பான விஷயங்கள், அதர்மம் இந்த வழியில எல்லாம் அவங்க போகவே மாட்டாங்க. ஆனா அப்படி இருந்து அவங்க எப்படி கட்டுண்டா, எப்படி இந்த முக்குணங்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம இங்க பார்க்க போறோம். அப்போ தூய்மையானவங்களா இருக்காங்க, பாப விலைகளிலிருந்து விடுபட்டு இருக்கிறாங்க. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் ஞானத்தை விருத்தி செய்து கொள்கின்றனர். எல்லா ஞானமும் தெரிஞ்சுக்கிறாங்க, நல்லது எது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் இன்பத்தை பற்றிய கருத்தால் அதனால ஒரு இன்பம் ஏற்படுது இல்லைங்களா அவங்களுக்கு, நான் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கேன் அப்படின்ற அந்த இன்பம் கிடைக்குது இல்லைங்களா, அந்த இன்பத்தினால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டுண்டவர்களாகி விடுகின்றனர். they become conditioned by the concept of happiness. அததான் இங்க நம்ம பாக்குறோம். அப்ப சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எதனால கட்டுன்றாங்க, அதாவது வந்து வெல்த்னால நம்ம வந்து சந்தோஷமா இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அழகா இருந்தா, அதுக்கப்புறம் நாலேஜ்ல இருந்தோம்னா, நல்ல குலத்துல பிறந்தோம்னா, நிறைய ஆஸ்ட்ரிட்டிஸ் பண்ணோம்னா, இந்த மாதிரி ஒரு 6 விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம கிட்ட வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் நம்மளுக்கு என்ன வந்துடும், அந்த ப்ரைட்னஸும் அந்த ஒரு ஹாப்பினஸும் நம்மளுக்கு வந்துடும் இல்லைங்களா. அப்ப அந்த ஹாப்பினஸ் தான் நம்ம என்ன பண்ணுது, கண்டிஷன்டா ஆக்குது. எந்த குணத்தோட கண்டிஷன் ஆக்குது, குட்னஸோட நம்மள கட்டுண்டு வச்சிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எப்பெல்லாம் நம்ம நல்லவங்களா இருந்து சந்தோஷப்படுறோமோ அப்பெல்லாம் குட்னஸ் நேச்சருக்கு அடியில நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மதாஜி. हरे कृष्णा। रजो रागात्मकं विद्धि तृष्णा संग समुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्म संख्येन तेहिनं। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மதாஜி. குந்தியின் மகனே, ரஜோகுணம் எல்லையற்ற ஆவல்களாலும் விருப்பங்களாலும் பிறந்தது. இதனால் ஒருவன் ஜட பலன் நோக்கு செயல்களில் கட்டுண்டவன் ஆகின்றான். ரஜோகுணம் உள்ளவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஆசை அதிகமா இருக்கும் அவங்களுக்கு, இது வேணும் அது வேணும். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா டிசைர்ஸ் ரொம்ப அன்லிமிட்டடா இருக்கும். அப்புறம் எதையாவது அவங்களுக்கு அடையணும்ன்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும், சரிங்களா. இந்த ரெண்டும் அவங்களுக்கான குணங்களா இருக்கும். எப்படி இருக்கும், அன்லிமிட்டட் டிசைரும் லாங்கிங், அதை அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ஆசையும். இப்ப துரியோதனனை பாத்தீங்கன்னா அப்படிதான், எல்லாமே தனக்கு தான், எல்லாமே. அதாவது ஹஸ்தினாபுரம் மட்டும் இல்ல, இந்திரபிரஸ்தமும் தனக்கு தான் வேணும். பாண்டவர்கள்ட்ட எல்லாத்தையும் தான் தான் வச்சுக்கணும். அதுக்கான லாங்கிங், அதை எப்படியாவது நம்ம அடையணும். அந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க ரஜோகுணம்ல உள்ளவங்க, எல்லா விஷயத்தையும் தனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. இதனால் ஒருவன் ஜட புலன் நோக்கு செயல்களால் கட்டுண்டவனாக ஆகின்றான். அப்ப சாரி, ஜட பலன்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு அதுக்கு பலனை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க எல்லாம், சரிங்களா. இந்த மாதிரி உள்ளவங்க அந்த பலனை எதிர்பார்க்கறாங்க இல்லைங்களா. ஒரு வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு விஷயம் ஆசையா இருக்கு, அதை செய்யறாங்க, அதை செஞ்சு அந்த விஷயத்த அவங்க அடைஞ்சிடணும், சரிங்களா. தர்ம வழியில இருக்கலாம், இல்லைன்னா அதர்ம வழியில, ஆனா அதை எப்படியாவது அடைஞ்சிடணும். அந்த செல்ஃபிஷ்னஸ், தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க வந்து அப்ப அந்த ஜட பலன் நோக்கு செயல்களால் கட்டுண்டவன் ஆகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கு அடுத்தது ஹரே கிருஷ்ண மதாஜி. 14.8.
हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. तमस्तज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिस्तन्निबध्नाति भारत हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரதனின் மைந்தனே, தமோ குணம் எல்லா உயிர் வாழிகளின் மயக்கத்திற்கும் காரணமாகிறது. இல்யூஷன். எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா, தனக்கும் நல்லது என்னன்னு தெரிஞ்சுக்காது, மத்தவங்களுக்கும் நல்லது செய்யறதுக்கு அவங்களுக்கு மனம் வராது. அந்த மாதிரி கொஞ்சம் இல்யூஷன்டா இருப்பாங்க. இந்த குணத்தின் விளைவு கட்டுண்ட ஆத்மாவை பின் பின்னி பிணிப்பவையான பித்தமும் சோம்பலும் உறக்கமும் ஆகும். அதாவது இங்க என்னன்னா மேட்னஸ், அதாவது எது நல்லது கெட்டது, மேட்னஸ்னு தெரியும் இல்லைங்களா? ஒரு மாதிரி என்னது, ரொம்ப வந்துட்டு ஹார்ஷா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சோம்பல், ரொம்ப வந்துட்டு லேசியா இருப்பாங்க, நிறைய தூங்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களோட நேச்சரா இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களாம் தமோ குணத்துல இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பொதுவா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்பயுமே நல்லதே அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்திருக்கும், ஆனா அதை நினைச்சு அவங்களுக்கு சந்தோஷம் வராது. இப்ப ரஜோகுணத்துல உள்ளவங்களாவது எதையாவது அடையணும், அதை நினைச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா தமோகுணத்துல உள்ளவங்க ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்லயே லைஃப பாத்துட்டே இருப்பாங்க. எனக்கு இது எல்லாமே இருந்தா கூட எது இல்லையோ அதை பத்தியே யோசிச்சுட்டு, அப்புறம் எப்பயுமே சோம்பலா இருந்துட்டு, அப்புறம் நிறைய தூக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களோட நேச்சரா இருக்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எந்த குணத்தோட அடிப்படையில வந்துடுறாங்க? அவங்க மோட் ஆஃப் இக்னரன்ஸ், இல்யூஷன், மயக்கத்துல இருப்பாங்க. புரிதல் அவ்வளவா இருக்காது. அப்புறம் மோட் ஆஃப் இக்னரன்ஸ் மோட்ல, அறியாமையில அவங்க எப்பயுமே உழண்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.9. हरे कृष्णा सत्वं सुखे सञ्जयति रजः कर्मणि भारत ज्ञानमावृत्य तु तम प्रमादे सञ्जयत्युत हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ இங்க நம்ம இந்த 3 குணமும் என்னென்ன பலன், எப்படி நம்மள வந்து கட்டுண்டாக்குது அப்படின்றத பாக்கலாம். இப்ப நம்ம நல்லவங்களா இருக்கிறோம், சத்துவ குணத்துல இருக்கோம் அப்படின்னா, அது நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து இன்னைக்கு நல்ல செயல்கள்லாம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சு அதனால ஏற்படுற இன்பத்தை அனுபவிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நம்மள கண்டிஷன் சொல்ல ஆக்குது. அதே மாதிரி ரஜோகுணம் வந்து பலனுக்காக செய்யறாங்க இல்லைங்களா, செயல்கள் பலனுக்காக, அந்த மாதிரி செய்யும் போது அவங்கள அந்த விஷயத்துல அவங்கள கண்டிஷன் ஆக்குது. அதே தமோ குணம்ன்றது அது அந்த அறியாமை, பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்றாங்க, அறியாமையில அவங்களை என்ன பண்ணிடுது, கட்டுப்படுத்தி வைக்குது. அப்ப இந்த 3 குணம் தான் நம்மள ஆட்டி படைக்குது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.10. हरे कृष्णा रजस्तमश्चाभिभूय सत्वं भवति भारत रजसत्वं तमश्चैव तमसत्वं रजस्तथा हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயிர்நிலைக்கான போட்டி இருக்கிறது. அதாவது வந்து எப்பயுமே குட்னஸ்லயே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப நம்ம இருக்கோம், ஒரு நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப குட்னஸ்ல இருப்போம், ஒரு நேரம் நமக்கு வந்துட்டு ரஜோகுணம். அதாவது இது வந்து நம்ம வெளியில ஒருத்தவங்களை வந்து இப்படியே வந்து நம்ம வந்து சொல்லிட முடியாது, இவங்க வந்து சத்துவகுணம், இவங்க ரஜோகுணம், இவங்க தமோகுணம் அப்படின்னு வந்து பிரிச்சிடவே முடியாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே இந்த 3 குணமும் இருக்கும். ஒரு லிவிங் என்டிட்டியும் அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணும்போது, ஒரு சில சமயம் நல்லவங்களா இருப்போம், ஒரு சில சமயம் ஆசை அதிகமா இருக்கும், ஒரு சில சமயம் புரியாம நம்ம என்ன பண்ணிடுவோம், இக்னோரன்ட் மோட்ல இருப்போம் இல்லைங்களா. அப்போ நல்ல இது குணத்துல இருக்கும்போது அது மேலோங்கி இருக்கும், அப்போ ரஜோகுணமும் தமோகுணமும் தாழ்ந்திருக்கும். அதே நம்ம வந்து ரஜோகுணத்துல இருக்கும்போது தமோகுணமும் சத்துவகுணமும் தாழ்ந்திருக்கும், தமோகுணத்துல இருக்கும்போது சத்துவகுணமும் ரஜோகுணமும் தாழ்ந்திருக்கும். அப்போ ஒரு லிவிங் என்டிட்டிக்குமே இந்த 3 குணங்கள்ல ஒரு சில விஷயங்கள் என்னது பிரிடாமினண்டா வந்துடும் வாழ்க்கையில அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுதான் தகஃபார் மனம் இருக்கும். இதுல ஒண்ணு ரஜோகுணம், ஒண்ணு தமோகுணம், ஒண்ணு சத்துவகுணம். ஒரு சுச்சுவேஷன் தான், அந்த சுச்சுவேஷன் ஒண்ணு. இப்ப வந்து ஒரு பொருள் கீழே இருக்கு, ஒரு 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 பணக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது இருக்கு அப்படின்னா அந்த சுச்சுவேஷன்ல என்ன பண்ணுவோம்,
சத்துவகுணத்துல உள்ளவங்க அதை கொண்டு போய் யாருக்குதோ அவங்க கிட்ட கொடுப்பாங்க இல்லைங்களா. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கோயில்லயோ இல்லை எங்கேயோ அவங்க கொடுத்துருவாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க அதை எடுத்துட்டு போய் அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு மனிதனும் அந்த மாதிரி ஒரு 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 செயல் இருக்கு அப்படின்னா அந்த செயல்ல அவங்க எந்த விதத்துல அவங்க அணுகுறாங்க, சத்துவகுணத்துல அணுகுறாங்களா ரஜோகுணம். இந்த டக் ஆஃப் வார் ஒரு விஷயத்திலயும் நம்மளுக்கு ஒரு நாளுமே இருக்கும். எந்த ஒரு செயலா இருந்தாலும் நம்மள இந்த 3 குணமும் அது பக்கம் இழுத்து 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 நம்மளை போட்டு படுத்தும். அதுதான் நம்மளோட டென்ஷனே. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த டக் ஆஃப் வார்ல எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், குட்னஸ் மோட்ல இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அந்த ரெண்டுத்துக்கும் நம்ம வலிமையே கொடுத்துடவே கூடாது. எதுக்கு, ரஜோகுணத்துக்கும் தமோ குணத்துக்கும் வலிமையை கொடுத்துடாம நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், சத்துவகுணம் பக்கம் அந்த வலிமையை ஸ்ட்ரென்த்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த 2 குணங்களும் நம்மளுக்கு தலையெடுக்காது. அது ரெண்டும் நம்ம கிட்ட வரவே வராது. இது நம்ம கையில தான் இருக்கு இல்லைங்களா. ஒரு செயலையும் நம்ம அணுகும் முறை அந்த குணத்தோட நம்ம அணுகும் போது நம்ம சத்துவகுணத்துல நம்ம இருக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ரஜோகுணமும் தமோகுணமும் நம்ம கிட்ட மேல வராம நம்மள பாத்துக்கும். இதுதான் ஆக்சுவலா மோட்டிவேஷன் தெரப்பின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் எங்கெங்கேயோ காசை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, தன்னை வந்து மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. ஏன்னா இப்போ உலகம் ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் தான் இல்லைங்களா. எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒரு வகையில மன அழுத்தத்துல தான் இருக்காங்க, எல்லா மோட்டிவேஷன் தெரப்பி. ஆனா பகவத்கீதையில உள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா வாழ்க்கை அதனாலதான் இது வந்து லைஃபோட மேனுவல் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்பயே இதை நம்ம ஆழ்ந்து படிச்சு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மோட்டிவேஷன் தெரப்பி எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு வாழ்க்கை எப்படி வாழணும், என்ன குணத்துல இருக்கணும், என்ன செயல்கள் செய்யணும், எல்லாமே நம்மளுக்கு பகவானுக்கு பக்தி செய்யறத நம்ம செய்யறோமோ இல்லையோ அது கண்டிப்பா பண்ணணும், பகவத்கீதை படிக்கிறது அதனாலதான். ஆனா கண்டிப்பா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழறதுக்காக நம்மளுக்கு வந்து உதவியா இருக்கும். அதுதான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டக் ஆஃப் வார்ல நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே மோட் ஆஃப் குட்னஸ் பக்கம் நம்ம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.11. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृद्धं सत्त्वमित्युत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலில் 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், குதம் ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் பொழுது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்து கொள்ளலாம். ஹாப்பினஸ்ல எப்படி இருப்போம், ரொம்ப சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா. இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய ஒரு விஷயம், ஒரு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப அப்படியே புத்துணர்ச்சி ஹாப்பியா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எதுல இருக்காங்க, சத்துவகுணத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடன் அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுவே சத்துவகுணத்தின் நிலை, சந்தோஷமா இருக்கிறது, மன திருப்தியோட இருக்கிறது. சரிங்களா. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.12. हरे कृष्णा. लोभ प्रवृत्तिरारम्भ कर्मणामशमस्पृहा रजस्येतानि जायन्ते विवृद्धे भरतर्षभ. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது, ரஜோகுணம் அதிகமா இருக்கும்போது எப்படி இருப்பாங்க, பெரும் பற்று, ஏதோ ஒண்ணுத்து மேல ஆசை அதிகமா இருக்கும். கட்டுப்படுத்த இயலாத ஆசை, அதாவது அது தெரியும் வேண்டாம், அது நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சா கூட அது வந்து என்னது, கட்டுப்படுத்த முடியாத அது மேல ஒரு ஆசை இருக்கும், ஏக்கம். அதனால வந்து லாங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக கடினமா உழைப்பாங்க. சரிங்களா. இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. ரஜோகுணத்துல இருக்கும்போது பெரும் பற்று, அதுதான் லஸ்ட் அப்படின்றது. அதுக்கப்புறம் கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு, இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.15. हरे कृष्णा. अप्रकाशो प्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमस्येतानि जायन्ते विवृद्धे कुरु नन्दन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருவின் மைந்தனே, தமோகுணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்றத
நம்ம பாக்குறோம். அதாவது தமோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பாங்க. அப்புறம் வந்து எப்படி இருப்பாங்க அவங்க, எல்லாத்துலயும் அதான் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்லயே இருந்துட்டே இருப்பாங்க. எதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்காது. எல்லாத்துலயும் எதையாவது குறை கண்டுபிடிச்சிட்டு எனக்கு இது இல்ல அது இல்ல அப்படின்னு எல்லாமே இருக்கும். இருந்தும் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியாது. அந்த மாதிரி நேச்சர் தான் நம்ம வந்து இது தமோ குணம் அப்படின்னு சொல்றோம். அதனால அவங்களுக்கும் நல்லது கிடைக்காது, சுத்தி உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்காது. அவங்களும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, சுத்தி உள்ளவங்களையும் அவங்க சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்க தமோ குணத்தின் உயர்ச்சி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். हरे कृष्णा 14.4 यदा सत्ते प्रवृत्ते तु प्रलयं याति देहभृत् तदोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். யார் ஒருத்தவங்க சத்துவகுணத்துல இது வாழ்க்கைய வந்து முடிக்கிறாங்களோ அவங்க எங்க இருப்பாங்க, முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களுக்கு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.5 हरे कृष्णा रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तथा प्रलीनस्तमसि मूढयोनिषु जायते हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவரிடையே பிறவி எடுக்கின்றான். அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு மத்தியில் அவங்களுக்கு பிறவி கிடைக்குது. தமோ குணத்தில் இருக்கும்போது அவன் மிருக இனத்தின் பிறவி எடுக்கின்றான். தமோ குணத்துல இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மிருகங்கள் மாதிரி பிறவி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரஜோகுணத்துல உள்ள சத்துவகுணத்துல இருக்கும்போது முனிவர்கள் பக்தர்களுக்கு மத்தியில பிறவி கிடைக்கும். அதே வந்து ரஜோகுணத்துல இருக்கும்போது அவங்க வந்து பலநோக்கு செயல்களை விரும்பி, அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மத்தியில அவங்க பிறப்பாங்க. அதே வந்து தமோ குணத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்க மிருக இனத்துல அவங்களோட பிறவி கிடைக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.16 हरे कृष्णा कर्मणः सुकृतस्याहुः सात्विकं निर्मलं फलं रजसस्तु फलं दुःखम् अज्ञानन्तमसः फलं हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகின்றான். ரஜோகுணத்தில் ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல் அறிவற்ற தனத்திலும் விளைவுறுகின்றன. அதாவது சத்துவகுணத்துல இருக்கும்போது தூய்மையா இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க என்ன நல்ல விஷயங்கள் அவங்க செய்யறாங்க வாழ்க்கையில. அதே ரஜோகுணத்துல இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கும் கிடைக்காது, எப்படி அவங்க என்னது ஓவர் என்டிவர் பண்ணிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கல, அப்ப அவங்களுக்கு என்ன இருக்கும், அதுல ஒரு துக்கம் இருக்கும். அதே தமோ குணத்துல உள்ளவங்க அறிவற்ற தனத்தில் அவங்களுக்கு விளைவு அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14-17 सत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो ज्ञानमेव च हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானத்தை விருத்தி ஆகின்றன. அதாவது சத்துவகுணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய ஞானம், நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. அதே ரஜோகுணத்துல இருக்கும்போது பேராசை விருத்தி ஆகுது. அதே தமோ குணத்தில் இருந்து தமோ குணத்துல இருக்கும்போது அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தி ஆகின்றன. அப்ப எந்தெந்த குணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானம் எப்ப கிடைக்கும், சத்துவகுணத்துல இருக்கும்போது. அதே ரஜோகுணத்துல இருக்கும்போது பேராசை அது வந்து விருத்தியாகும், அந்த எண்ணங்கள் அதிகமா வரும். அதே தமோ குணத்துல இருக்கும்போது அறிவின்மை பித்தம் மயக்கம் இல்யூஷன், அப்புறம் வந்துட்டு இக்னோரண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.18 हरे कृष्णा ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसाः जगन्यगुणवृत्तिस्ता अधो गच्छन्ति तामसा हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணத்தில் நிலை பெற்று இருப்பவர் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்க இல்லைங்களா, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல நல்ல விஷயங்கள் செய்வாங்க, பயஸ் ஆக்டிவிட்டி ஆஸ்டிரிட்டி எல்லாம் அவங்க செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன மேல் உலகங்கள்ல அவங்க வாழறதுக்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். ஸ்வர்கலோகம் அந்த மாதிரி சத்தியலோகம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணலாம், நல்ல நல்ல ஆஸ்டிரிட்டி நல்ல நல்ல செயல்கள் செய்யும்போது அவங்களுக்கு
கிடைக்கும். அதே ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த பூலோகத்திலே தங்கிடுவாங்க. ஏன்னா பூலோகத்துல தான் என்னது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து நம்ம எல்லா விஷயங்களும் பண்றவங்களா இருப்போம் இல்லைங்களா? எனக்கு இந்த பூஜை செஞ்சா இது கிடைக்கணும். நான் ஒருத்தவங்களுக்கு இந்த உதவி செஞ்சா அவங்க எனக்கு திருப்பி அதுக்கு இந்த உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ரஜோகுணத்துல இருப்பவர்கள் எங்க இருப்பாங்க? பூமியிலேயே அவங்க வாழ்வாங்க. அதே தமோ குணத்துல இருக்கிறவங்க எங்க போயிடுவாங்க? அவங்க நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். ஏன்னா அவங்க நிறைய என்ன செஞ்சிருவாங்க? சில சமயம் தமோ குணத்தினால பாவமான செயல்களை அவங்க, அதாவது வேதத்துல செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க செஞ்சிருவாங்க இல்லைங்களா? அப்போ விக்கர்மா அந்த விஷயங்களை அவங்க செய்யும் போது அவங்க என்ன பண்ணிடுறாங்க? நரகம் நோக்கி அவங்க போகிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? கர்மம் 3 வகையான கர்மம் பார்த்தோம். செயல்கள் என்னென்ன பார்த்தோம்? விக்கர்மா, கர்மா, அகர்மா அப்படின்றத பார்த்தோம். விக்கர்மான்றது வேதத்துல செய்யக்கூடாதுன்னு போட்ட செயல்களை செய்யறது, அதுதான் தமோ குணத்துல இருந்து வெளிவர்றது. அதே ரஜோகுணத்துல இருந்து வெளிவர்றது கர்மா, எதையாவது எதிர்பார்த்து செய்யறது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற கர்மங்கள். அதே சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அகர்மா செய்வாங்க. அதாவது என்னது? நல்ல நல்ல விஷயங்கள், பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் செய்வாங்க. அப்ப குணத்தின் அடிப்படையில தான் நம்மளோட செயல்கள் வருது. அப்ப நம்ம எங்க ரொம்ப கான்சியஸா இருக்கணும்? நம்மளோட குணத்துல நம்ம ரொம்ப கான்சியஸா இருக்கணும். அப்ப குணம் எப்படி நம்ம வளர்த்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் சொன்னாங்க இல்லைங்களா? நேத்து சாப்டர்ல எதெல்லாம் ஞானம் சொன்னாங்க. நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தது இல்லைங்களா? அடக்கம், அப்புறம் வந்துட்டு அஹிம்சை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு அதன்படி நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்மளுக்கு குணங்கள் நம்மளுக்கு நல்ல நல்லதா கிடைக்கும். அதே மாதிரி எனக்கு பிரியமானவர்கள் அப்படின்னு 12th சாப்டர்ல சொன்னாங்க இல்லைங்களா? அந்த குணங்கள்லாம் நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு அந்த மாதிரி விஷயங்களை நம்மளோட, அப்ப பகவத்கீதை படிக்கும் போது நம்மளோட நேச்சரே மாறும். நம்மளோட குணங்களே என்ன ஆயிடும்? இக்னோரன்ட் மோட்ல இருந்து சத்துவ குணத்துக்கு நம்மள கொண்டு வரும். அப்ப அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு என்ன ஆயிடுது? நம்மளோட நேச்சர் நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது குணம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அதுல இருந்து வர செயல்கள், அதனால் நம்மளுக்கு ஏற்படுற விளைவுகள். இதுதான் வந்து ரூல். அப்ப நம்ம ஆரம்பத்துல நம்ம சரி பண்ண வேண்டியது குணங்கள். அந்த குணங்களை பகவான் சொன்னபடிக்கு பகவத்கீதையிலேயே அதையும் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க சொன்னபடிக்கு நம்ம வாழ்க்கையை பகவத்கீதையில சொன்னபடிக்கு வாழ்ந்தோம்னா, லைஃப் மேனுவல், ஹியூமன் லைஃபை எப்படி நம்ம வாழணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள் எல்லாம் பகவத்கீதையில இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும்ன்றது தெரிஞ்சிடும். அதனால நம்மளுக்கு கண்டிப்பா கஷ்டங்கள் வராது. நம்ம வந்து முக்தி அடையறோம்ன்றது அது நல்ல, கண்டிப்பா எல்லாருமே முக்தி அடையதான் போறோம். அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. சோல்னால கண்டிப்பா என்ன ஆகும்? ஒரு நாள் லிபரேட் கண்டிப்பா ஆகும். ஆனா அது நேரத்தை பொறுத்து. ஒரு சிலவங்க வந்து இப்ப சென்னையில இருந்து ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் திருச்சி வரைக்கும் போறோம் அப்படின்னா, போற வழியில நம்மளுக்கு சில சமயம் நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட் தேவைப்படும். நம்ம வந்து ஏதோ ஒண்ணு சாப்பிடணும், தாகம் எடுக்கும், பசிக்கும். அப்ப நம்ம ஒரு இடத்துல போய் நம்ம என்ன பண்றோம்? தாகத்துக்கு சாப்பிட்டுட்டு நம்ம அந்த ரெஸ்டாரண்ட்ல இருப்போம். அங்கேயே தங்கிடுறோமா? இல்ல. நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன? திரும்பி நம்ம திருச்சி போகணும். கிளம்பிடுறோம் இல்லைங்களா? அந்த ரெஸ்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா? அந்த பிளேஸ் தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. சோல் வந்து கண்டிப்பா எங்க போகணும்? பகவான் கிட்ட போகணும். இங்க இருந்து அது என்ன பண்ணிடுது? கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிடுது. யாருமே அந்த ரெஸ்டாரண்ட்லயே இருந்துருவாங்களா? கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்பி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க எங்க போகணுமோ அங்க போவாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளும். ஆனா என்ன, நேரம் எந்த அளவு நம்ம எடுத்துக்கிறோமோ, ரொம்ப ஸ்திரமா டிட்டர்மினண்டா எனக்கு பக்தி சேவை பண்ணி பகவான் அடையணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு வந்து இந்த ஹியூமன் லைஃபே பயன்படுத்திப்பாங்க. எப்படியாவது பகவான் அடையணும், பக்தி செஞ்சு. அதுக்கு நிறைய பகவத்கீதை, பாகவதம், பியூர் டிவோட்டிஸ் அவங்க எல்லாரையும் அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் நம்ம படிக்க படிக்க அவங்களோட குணங்கள் எந்தெந்த சுச்சுவேஷன்ல அவங்க வந்து எப்படி எல்லாம் இருந்தாங்க அப்படின்றலாம் நம்ம தெரிய நமக்கும் ஒரு பக்குவம் ஏற்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றதுதான் டெஸ்டினேஷன். அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். அப்ப குணம் தான் பேசிக். குணத்தை நம்ம பகவான் சொன்னபடிக்கு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பகவத்கீதையில சொன்னபடிக்கு அதுக்கப்புறம் நம்மளோட செயல்கள் அதுக்கேத்த மாதிரி நல்லதாவே கண்டிப்பா நடக்கும். எந்த குணத்துல இருக்குமோ அதுக்கேத்த செயல்கள் நல்லதாவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட டெஸ்டினேஷனும் கண்டிப்பா பகவான் அடையறதுதான் நம்மளோட டெஸ்டினேஷன். அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு கண்டிப்பா நம்ம பாபங்கள் செய்யாம இருப்போம் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் அட்லீஸ்ட் நம்மளுக்கு கண்டிப்பா வராது. அந்த அளவுக்கு நம்ம சேஃபா இருப்போம். அதுவும் இல்லாம பகவான் 9th சாப்டர்ல சொல்லிட்டாங்க, எனது பக்தன் என்றும் அழிய மாட்டான் அர்ஜுனா அப்படின்றத ரொம்ப ஸ்திரமா சொல்லு, தைரியமா சொல்லு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க யாரும் என்னைக்கும் அழிவுன்றது அவங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா அவங்க எப்படி இருக்காங்க? பகவான் சொன்னபடிக்கு அவங்க வாழ்க்கை அவங்க அமைச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14 ஒரு நிமிஷம் மாதாஜி. இதுல பாத்தீங்க அப்படின்னா அதுதான் இந்த யூனிவர்ஸ் இருக்கு இல்லைங்களா?
கார்ன ஓஷன், பிரஜா நதியில இந்த மாதிரி நிறைய யூனிவர்ஸ். இதுதான் நம்மளோட மெட்டீரியல் வேர்ல்டு, வீடு, நம்ம ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு இங்க உள்ள வீடு மேல ஒரு சில பற்றுதல் வச்சுட்டு இருப்போம். இது என்னோட வீடு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இது நம்மளோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதே மாதிரி ஒரு வேர்ல்டு இல்ல, இதே மாதிரி எத்தனை யூனிவர்ஸ், இதே மாதிரி ஒரு யூனிவர்ஸ் இல்ல, எத்தனை யூனிவர்ஸ், இதே மாதிரி பல மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் பகவானால படைக்கப்பட்டது இருக்கு. அப்போ இந்த யூனிவர்ஸ்ல இங்க நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அப்போ சத்துவ குணத்துல உள்ளவங்க இங்க உள்ள இங்க என்ன பண்ணுவாங்க, இங்கதான் பூலோகம். இங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுவாங்க. மேல் நோக்கி ஹையர் பிளானட்டரி சிஸ்டம்க்கு அவங்களோட தரம் ஏறும். அதே பலநோக்கு செயல்களோட ஈடுபடுறவங்க இதே பூமியிலே பிறந்து பிறந்து திருப்பி என்ன பண்ணுவாங்க, ரஜோகுணத்திலேயே அவங்க பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க பாப செயல்கள் எல்லாம் பண்ணிட்டு எங்க போயிடுவாங்க, இங்க உள்ள நரக லோகத்துக்கு அவங்க போயிடுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ இந்த யூனிவர்ஸ பார்க்கும்போது எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு வீடு நம்மளுக்கு கண்டிப்பா கட்டவே முடியாது இல்லைங்களா? அதனால கொஞ்சம் அவுட் ஆஃப் இதுல யோசிச்சோம் அப்படின்னா பகவான லோகம் இன்னும் இப்படி இருக்கும், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டே இப்படி இருக்குன்றோம் நம்ம ஸ்டார்ஸ் எல்லாம் வச்சு அழகா. அதே பகவானோட ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் வேர்ல்டே இப்படி இருக்கு. அப்ப பகவான் இருக்கிற இடம் எப்படி இருக்கும், அதுல போய் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஆசை நம்மளுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன வந்துடும், பக்தி வந்துடும். அதே மாதிரி பகவானோட அரவணைப்புல இருக்கும் அப்படின்னா பேரண்ட் கூட இருக்கும்போது குழந்தைங்க எந்த கவலையும் பட போறது இல்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் அவங்கள அப்பா அம்மாவே செய்வாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கும் பகவான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு சத்துவகுணமும் பக்தியும் வந்துடும் வாழ்க்கையில. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.19. हरे कृष्णा। नान्यं गुणेभ्यः कर्तारं यदा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति मत्भावं सोऽधिगच्छति। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும் பரமபுருஷன் இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இல்ல என்ன சொல்றாங்க பகவான், செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை. எந்த செயல் செஞ்சாலும் இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒன்னாதான் இருக்க போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பரமபுருஷன் இந்த குணங்களில் இருந்து உயர்ந்தவர், பகவான் உயர்ந்தவங்க. ஏன்னா பகவான் தான் இந்த முக்குணத்தையே படைக்கிறாங்க இல்லைங்களா? மெட்டீரியல் நேச்சர் படைக்கும் போதுதான், மகா தத்துவம் படைக்கும் போதுதான் இந்த 3 குணங்களையும் பகவான் படைக்கிறாங்க. அப்ப பகவான் யாரு, இவங்களை விட உயர்ந்தவங்க அப்படின்றத நம்மளுக்கு புரியும் போது நீ காணும்போது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். அப்ப பகவானை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.20. हरे कृष्णा। गुणानेतानतीत्य त्रीन् देही देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखै विमुक्तो मृतमश्नुते। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றிலிருந்தும் இவைகளில் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று அதே சமயங்களில் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அதாவது என்ன சொல்றாங்க, உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் நின்று உயர்வு பெறும் பொழுது, மூணு குணங்களுக்கும் நம்ம கட்டுண்டு இல்லாதப்போ பிறப்பு இறப்பு மூப்பு முதுமை இருக்கு இல்லைங்களா? இந்த விஷயத்துல இருந்து நம்மளால என்ன பண்ண முடியும், வெளியில வர முடியும். இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று அதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, இந்த இதுலயே இருந்தாலுமே, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்தாலுமே நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை நம்மளால அனுபவிக்க முடியும். எப்படி? பக்தி செய்யும் போது. பகவானுக்கு ஏன் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னா இதுக்காக தான். இங்க அதாவது பக்தர்கள் மட்டும் என்னைக்கு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல அவங்களோட மனம் லயிச்சுதோ, அவங்களுக்கு எங்க இருந்தாலும், அவங்களுக்கு என்னது, நரகத்துல இருந்தாலும் ஸ்வர்க்கத்துல இருந்தாலும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்தாலும் அவங்களுக்கு என்னது, பகவானுக்கு சந்தோஷமா பக்தி செய்யறதுல அவங்களோட மனம் லயித்து இருக்கும். அப்ப ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அவங்களால் அனுபவிக்க முடியும். யாரால? இந்த முக்குணங்கள்ல இருந்து உயர்வு பெறும் பொழுது. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14.21. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच कैर्लिङ्गैः स्त्रीन् गुणानेतान् अतीतो भवति प्रभो किमाचारः कथं चैतान् त्रीन् गुणान् अतिवर्तते।
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப நம்ம கேட்க வேண்டிய கொஸ்டினை அர்ஜுனனும் கேட்டாங்க. என்ன நம்ம கேட்டிருக்கணும், அப்ப அந்த மாதிரி ஆன்மீக இன்பத்தை எப்படி அனுபவிக்க முடியும் இங்க இருந்துகிட்டே, அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற கொஸ்டின் அர்ஜுனர் கேட்டுட்டாங்க. சரிங்களா? அர்ஜுனர் வினவினார், எனதன்பு இறைவனே, இந்த முக்குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களிலிருந்து உயர்கின்றான்? இந்த 3 குணத்திலிருந்து அவங்க எப்படி மேல வராங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களை எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்றத பகவான் இங்க அர்ஜுனர் இங்க பகவான் கிட்ட கேக்குறாங்க. எல்லாம் முடிச்சுட்டுமா? 25 வர. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காங்க்ஷதி உதாசீன வதாசீனோ குணைத்யோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவ யோவதிஷ்டதி நேங்கே समदुःख सुख स्वस्थ समलोष्टाश्म काञ्चनः तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्म संस्तुतिः मानापमानयोस्तुल्य तुल्यो मित्रारिपक्षयोः सर्वारम्भ परित्यागी गुणातीत स उच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் யார் ஒருத்தங்க முக்குணங்கள்ல இருந்து மேல இருக்காங்களோ, அதன் அடிப்படையில அதோட கட்டுண்டு இல்லாம அதுல மேல இருக்காங்களோ அவங்களுக்கான அறிகுறிகளை பகவான் இங்க சொல்றாங்க. இது நம்ம கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் வளர்த்துக்கணும். ரொம்ப கஷ்டம், ஆனா பழக பழக வந்துடும். பகவான் கூறினார், இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும். மாதாஜி இங்க மேல என்ன இருக்குன்னு கொஞ்சம் படிங்களா? பிரகாசம், பிரகாசம், பற்று, மயக்கம். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், இவை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். சரிங்களா? இதெல்லாம் இந்த 3 விஷயங்களும், அதாவது பிரகாசம்ன்றது எப்போ வரும் நம்ம பார்த்தோம்? சத்துவகுணம். பற்று எப்போ வரும்? ரஜோகுணம். மயக்கம் எப்போ வரும்? தமோ குணம். இவை தோன்றி இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில எப்படி இந்த முக்குணங்களுக்கு நம்ம வருவோம். அப்போ அந்த சமயத்துல நம்ம எப்படி இருக்கணும்? வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் பொழுது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும். இப்ப நம்ம ஏதோ ரஜோகுணத்துல இருக்கோம், நம்மளுக்கு ஒண்ணு அது கிடைக்கல, உடனே அதுக்கான ஏக்கம் நம்மளுக்கு வரக்கூடாது. அதே வெறுக்கவும் கூடாது எதையும், அந்த மாதிரி இருக்கணும். இயற்கை குணங்களில் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும். ஏன்னா ஆத்மாவுக்குன்னு எந்த ஒரு விஷயமும் இதனால கிடைக்க, இந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்தினால ஆத்மாவுக்கு ஏதாவது சம்பந்தம், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணுமானா கண்டிப்பா கிடையாது. ஆத்மா ஸ்பிரிட் சோல், அதுக்கு பகவான நித்தியமா ஜபம் பண்ணிட்டு, நாம ஜபம் பண்ணிட்டு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், அவ்வளவுதான். மத்த எதுவுமே அதுக்கு தேவை கிடையாது. அப்போ இந்த இயற்கை குணங்கள் ஜடை விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும். இன்பமா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும், அது இந்த மெட்டீரியல் நேச்சரோட தான், ஆத்மாவுக்கு கிடையாது. எல்லாமே இந்த கிராஸ் பாடிக்கு தான். அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை நம்ம கிட்ட வளர்த்துக்கலாம். மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும், எல்லாமே டியூயாலிட்டிஸ், அதாவது ரெண்டும் நண்பன் எதிரி அந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா, ஒரு போல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் இருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்ப இதுதான் இந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் நம்ம கிட்ட எப்ப வருதோ, ஆனா இதெல்லாம் என்னது, பக்தி செய்யும் போது இது எதுவுமே நம்மள பாதிக்காது. பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். யார் ஒருத்தவங்க பக்தி சேவையில இருக்காங்களோ, பகவானுக்காக செய்யறாங்களோ, அந்த நேரத்துல என்ன பண்ணாது, இது எதுவுமே நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படாது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம சமமா பார்க்கணும். அதாவது அர்ஜுனர்கிட்ட சொன்னாங்க இல்லைங்களா, நிமித்த மாத்திரம், நீ ஒரு கருவியா மட்டும் இரு. இந்த போர்ல ஆல்ரெடி எல்லாரும் இதுல 11th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா, எல்லாருமே இது இறந்துட்டாங்க. அதாவது பீஷ்மர், கர்ணர் எல்லாருமே என்னால கொல்லப்பட்டுட்டாங்க. நீதான் இந்த போரை செய்ய போறன்னு நினைக்காத, நீ ஒரு கருவியா மட்டும் இரு அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த கோட்பாடுதான் இதுலயும் நம்ம ஜஸ்ட் வி ஆர் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்ற அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம எதுக்குமே நம்ம ரியாக்ட் பண்ணவே வேண்டாம். எல்லாமே பகவானோட
கிரியேஷன் படி எல்லாமே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அதுல அப்படின்ற மாதிரி அந்த தாத்பரியத்துல நம்ம கவனிக்கும் போது நம்மள இந்த குணங்கள் வந்து நம்மள என்ன பண்ணாது, டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாது. அது ஒரு பக்தி சேவையில பகவானுக்காக, ஏன்னா ஆத்மாவுக்கு அதுதான் வந்து பிரதானம். அப்ப பக்தி செய்யும் போதும் நம்மளுக்கு என்ன பண்ண என்ன இந்த முக்குணங்கள் நம்மள வந்து ஆட்கொள்ளாது. அப்ப இந்த குணங்களோட நம்ம இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.26. 26. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. मां च यो व्यापिचारेण भक्ति योगेन सेवते सगुणान् समतीत्यैतान् ब्रह्म भूयाय कल्पते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். அதனாலதான் பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். பக்தி யோகால பார்த்தோம் இல்லைங்களா, எப்படிலாம் பக்தி பண்ணணும்ன்றத மகாத்மாக்கள் அவங்கள பத்தி எல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் 9th சாப்டர்ல. அப்போ அவங்க எல்லாம் என்ன நேச்சர்ல இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சதுர்ஸ்லோகிலையும் பக்தி தொண்டு பண்றவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்ப நம்மளுக்கு வந்து முழுக்க முழுக்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல பிரபு பார்த்தா அவங்களோட வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட வாழ்க்கையை என்ன பண்ணாங்க, முழுக்க முழுக்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகத்துக்கு கொண்டு சேர்க்கணும். அதுக்கப்புறம் அதுலயே வந்து அவங்களோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணிடுறாங்க. கிருஷ்ணரை பத்தி பேசுறதுலதான் அவங்களுக்கு எல்லாம் என்னது சந்தோஷம். ஒருத்தவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி பேசும்பொழுது அவங்கள பத்தி மாத்தி மாத்தி என்லைட்டன் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா. கிருஷ்ண கதை குணங்கள் அதை பத்தி பகவானை பத்தி பேசும்போது அவங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்குது அப்படின்றத 10.9 ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நேரம் அதுக்குதான் நம்மளோட ஐம்புலன்கள், ஏன்னா சோலு, அப்புறம் வந்துட்டு நம்மளோட மனம், அப்புறம் நம்மளோட சென்சஸ் எல்லாமே ஆக்டிவா தான் இருக்கும். அதை என்ன பண்ணிடணும், முழுக்க முழுக்க பக்தியில நம்ம ஈடுபடுத்த இங்க 3 குணங்களுக்கான விஷயங்கள் நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும். அதான் இங்க பாக்குறோம். பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை, முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14.26. 27. Yeah. Yes மாதாஜி. 27. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुखस्यैकान्तिकस्य च. हरे कृष्णा. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे गुणत्रय विभागयोगो नाम 14 अध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. அப்ப அந்த குணங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து முக்குணங்களை நம்ம இது பண்ணிட்டு நம்ம வந்து சுத்த சத்துவ குணம், அதுதான் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது நம்ம இருக்கிற குணம், அதுல நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, இறுதி சுகம், அதுதான் எட்டர்னல் ஆதார நிலையானது, அதுதான் நம்மளுக்கு என்னது ஆதாரம். பகவான் தான் நம்மளோட ஆதாரம். மரணமற்றதும், அதுக்கு அழிவு மரணம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நித்தியமானது, எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்த ஆசைப்படுறோம் அப்படின்னா அது நித்தியமானதா, நல்லதா, அப்படி பெஸ்டா அப்படி இருந்தா நம்மளுக்கு என்னது ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா. அப்ப பகவானோட ஒரு பெஸ்ட்ன்றது கிடையாது. அப்ப நம்மளோட கோல் வந்து யாரா இருக்கணும், பகவானா இருக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்மளோட விஷயங்கள் நம்ம வாழ்க்கை நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், பகவானை அடையிறோம். இந்த எல்லாத்துக்குமான அடிப்படை நானே அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா. पंचकल्पतरुपश्च कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की जय. शिला प्रभुपाद की जय. இதோட நம்ம 14th சாப்டர் முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.